காஞ்சி கேசன் பேசுகிறேன். நான் இங்கே செங்கல்பட்டு மணப்பாக்கம் கோயிலேருந்து பேசுகிறேங்க. கன்னி கோயில். இன்றைக்கி புதன்கிழமைனால கூட்டம் ரொம்ப கம்மிங்க. பொங்கல் வைக்கலான்னு வந்துட்டோம். நானும் எங்கள் அண்ணன் வந்திருக்கோம். அதனால தான் கோயிலில் நான் ஒரு சின்ன வீடியோ போகிறது பாருங்க. ஃபுல்லாக இப்போ சீட் அடிச்சிட்டாங்க. இவ்வளோ தொலைவு வச்சு க்யூவில் உள்ளே போவோம். அதான் இப்போ நாங்கள் கொஞ்சம் பொங்கல் வைக்கிறோம். இது பாருங்க, கடைலாம் இருக்குது. பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போகிறோம் பாருங்க. சூப்பராக இருப்பாங்க கோயில். ஓகே, கோயில் நிறைய வேலை நடக்குது. காலையினால எல்லாம் பொங்கல் வைக்கிறாங்க. இவங்க மேலே இப்போ நடந்துருக்கு. அது அவர்கிட்ட செய்கிறாரு. மழை இல்லை, தான் பெரிய விஷயம். இது ஆற்றுக்கு போகிற வழி. தண்ணி இருக்கா? இது ஆற்றுக்கு போகிற வழி பாருங்கள். தண்ணி இல்லைங்க. பாலாறு தானே இது? பாலாறு. தண்ணி இல்லை, அதனால் அப்படி ட்ரையாக இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் புத்து கோயில். இங்கே தான் பால் ஊற்றுவாங்க, முட்டை ஓட்டி. புத்து கோயில் இது. நாங்கள் சின்ன வயசுல எங்கள் அம்மாவெல்லாம் வருவோம்மா. அம்மா நைனா எல்லாம் வருவோம். ஃபேமிலிக்கு எங்கள் குலதெய்வங்க இது. அதான் பாருங்க, பொங்கல் வைக்கிறாங்க. எங்கள் வீட்டு பொங்கல் தான் இப்படி புகையுதுன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, ஓய் உட்காந்துருப்பாங்க. இவர் தான் எங்கள் அண்ணன். இன்னைக்கு கோயில் பொங்கல் வைக்க வந்திருக்கோம். நாங்கள் பொங்கல் வைக்க வந்திருக்கோம். மணப்பாக்கம் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஓகே. அந்தம்மா எங்கள் அக்கா நாங்கள் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு. ஏன் அந்தம்மா பேச மாட்டாங்களா? அக்கா ஹாய் சொல்லுக்கா. இவங்க தான்மா நம்ம கோயிலில். இவங்க தான் ஃபுல் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க பேர் என்னன்னு கேட்காதீங்க, கேட்டால் கன்னியம்மான்னுவாங்க. அதான் மேகலா. ஓ, இவங்க கன்னியம்மான்றது சிஸ்டர், அக்கா. இந்த கடைக்கா. மேகலா. ஓகே. அம்மா உங்கள் பேருமா? அம்மு. பாருங்கள், வந்தால் நான் இங்கே ஃபேவரெட்டு கடைங்க தான். எங்கேயும் நிற்க மாட்டேன். நேராக வந்து இவங்ககிட்ட வந்துட்டேன்னா எல்லா வசதியும் செஞ்சிடறாங்க. ஒவ்வொரு டைமில் நாங்கள் வரட்டிலாம் முன்ன வாங்கிட்டு வந்தோம். இப்போலாம் வாங்குறதில்ல. எல்லாமே இங்கேயே கிடைக்குது. கிருஷ்ணால் மட்டும் இவங்க தரமாட்டாங்க. ஏன்னு தெரில. ஊற்றக்கூடாது, கப்பு வச்சு ஏற்றணும். ஒவ்வொரு டைமில் கப்பு வச்சு ஏற்றதில்லை. ஆனால் நான் கிருஷ்ணால் கடத்தின்னு வந்துடுவோம். ஆமாம், பாருங்க, ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் பொங்கல் வைக்கிற இடம் தான். இன்னைக்கு காலியாக இருக்குது. அதுதான் பெரிய விஷயம். சுற்றி கடை இருக்குது. மற்ற நாளில் நீங்கள் வெள்ளிக்கிழமை இந்த மாதம் ஃபுல்லாகவே கூட்டமாக தான் இருக்கும். வெள்ளி ஞாயிறு வந்தோன்னா சரியான கூட்டம் இருக்கும். நடக்க முடியாதுங்க. ஓகே, வாங்க நான் காமிக்கிறேன். பாருங்க, இங்கே குடி தண்ணீரே இருக்குது. குடி தண்ணீர் இருக்குது. இங்கே குளிக்கலாம், மொட்டை அடிச்சுட்டு குளிக்கலாம். எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், இது கன்னிக்கோயிலோட என்ட்ரன்ஸ். இது உள்ளே போய் அப்படி க்யூவில் சுற்றி உள்ளே இருக்குதுங்க. மூலஸ்தானம் மட்டும் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா சாமி இருக்கிற இடம் எடுக்கக்கூடாது. இது மொட்டை அடிக்கும் இடம் அப்படின்னு போடுறாங்க. அதுக்கான எவிடன்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே தான் மொட்டை அடிப்பாங்க. இன்னைக்கு காலி, அதனால தான் இப்படி இருக்குது. இல்லாட்டிங்கெல்லாம் எடுக்க முடியாது. நிறைய கடை இருக்குது பாருங்கள். நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இப்போ நல்லா பிக்கப் ஆகிடுச்சு இந்த ஏரியா. அதான் போதுங்களா. நான் அடுத்து வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயில் போடுவோம். ஓகே, பாய்.